ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முன்சாமி வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அவரில் மீல் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து ஃபுல் மீல் ப்ரிப்பேர் பண்ணுறவர், மார்னிங் டு நைட் என்னென்ன மீல் எடுக்கிறாருன்ட்டு. ஸோ நார்மலாக என் வீட்டில் சரி இல்லை உங்கள் வீட்டில் சரி பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் இல்லை வந்து உங்கள் ஒய்ஃப் அவங்க வந்து மீல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் முன்சாமி பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஹிஸ் கரியர் ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் ஃபுல் மீல் பார்த்தீங்கன்னா அவர் தான் ப்ரிப்பேர் பண்ணுறாரு. அண்ட் தென் அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுவார். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கார்டியோவும் பண்ணோம், அதுக்கப்புறம் அத்லெட்ஸ் ட்ரெயினும் பண்ணோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாலாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னுவேன். பட் அவர் பார்த்தீங்கன்னா தனியாக நின்று மாஸ்க் காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ வாங்க இன்னைக்கு ஃபுல் டே ஆஃப் ஃபீட்டிங் முன்சாமி கூட எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஹாய்ண்ணா. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன எண்ணெல்லாம் போட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க? டயட்டில் தானே இருக்கிறீங்க? இல்லை, நான் டயட்டுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இது நம்ம தம்பி வந்திருக்காரு இல்லைங்களா? ஓகே ஓகே. எண்ணெயெல்லாம் போட்டு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இவர் எப்போ மீட் பண்ண வந்தாலும் சரி இவருக்கு டயட் ஃபுட் தனியாக செஞ்சு வச்சிருவாரு. ஸோ எங்களுக்கும் செஞ்சு வைப்பார். ஸோ இப்போ நானும் டயட்டில் இருக்கேன். ஸோ நானும் வந்து ஆயில் ஃபுட் சாப்பிட மாட்டேன். ஸோ கேமரா பர்சன் என் தம்பி தான். ஸோ அவன் வந்து சாப்பிட்றதுக்காக அவனுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. என்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா? கோழி குழம்பு. கோழி குழம்பு நல்லா வந்து சிக்கன் கிரேவி பயங்கரமாக எண்ணெய்லாம் போட்டு ஸ்பெஷலாக லெக்கு போன்லெஸ் எல்லாம் வாங்கி வச்சு. ஓகே. ஸோ இது வந்து அப்படியே பாயில் பண்ணி வச்சுட்டீங்க? பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது மசாலாம் போட்டு எல்லாமே இது பண்ணி அதில் வந்து நல்லா கிரேவி தொக்கணுன்னே இது போட்டு கொஞ்சம் நல்லா பாயில் கொதிக்க விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகேண்ணா. ஸோ உங்கள் டயட்லாம் ஃபுல்லாக நீங்கள் மார்னிங் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்களா? எல்லாமே எல்லாமே பாக்ஸ் போட்டு எல்லாமே வச்சாச்சு. கண்டிப்பாக வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எவ்வளோ அளவு சாப்பிட்ணும், என்னென்ன சாப்பிட்ணுன்றதை அப்போவே நான் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி தனியாக வச்சுப்பேன். மார்னிங்கே போட்டு வச்சுருவீங்க? மார்னிங்கே போட்டு. அது எத்தனை மணிக்கு நான் எழுந்திக்கிறீங்க டெய்லி காலையில்? காலையில் பார்த்தீங்கன்னா நான் சில டைம் வந்து 4:30 மணிக்கு எழுந்திருப்பேன், சில டைம் 5:30 எழுந்திருப்பேன். ஸோ பொதுவாக ஆவரேஜாக டெய்லி ஒரு 5 மணிக்கு எழுந்திருப்பீங்களா? 5 மணிக்கு எழுந்து எடுத்தோன்னே என்ன பண்ணீங்க? ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமனு ஒரு 200 ml வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு நான் வாக்கிங் போக ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இங்கே எல்லாம் முடிச்சிட்டிங்க? ஆமாம், மோஸ்ட்லி இப்போது அதுக்கப்புறம் ஃபஸ்ட் மீல் அது வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வாக்கிங் போவீங்க? வாக்கிங் வந்து இப்போ வந்து 1.5 hours ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மீல் வந்து முன்சாமி எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்டே கேட்கலாம் தான் மீல் அதுன்ட்டு. ஸோ சொல்லுங்கள், நான் ஃபர்ஸ்ட் மீல் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு இருக்கீங்க? அதான் காலைல பார்த்தீங்கன்னா நான் வாக்கிங் லெமன் குடிச்சிட்டு வாக்கிங் போவேன். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஒரு 8 மணிக்கு மீல் எடுப்பேன். அதில் வந்து 50 கிராம் ஓட்ஸு, 200 கிராம் சிக்கன். 50 கிராம் ஓட்ஸு, 200 கிராம் சிக்கன். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவீங்க? சிக்கன் அண்ட் மிக்ஸ் ஃபுல்லாக. ஸோ ஓட்ஸ் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவீங்க? ஏதாவது இருக்குமா அதில்? ஆயிலில் தான் போடுவீங்களா? இல்லை, குயிக்கர் ஓட்ஸ் தான். பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் தான் கிடையாது. சிக்கன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க? சிக்கன் வந்து பாயில் சிக்கன், ஃபுல்லாக பாயில் சிக்கன் ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து நார்மலாக பண்ணிடலாம். ஓகேண்ணா, சாப்பிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேனலில் வந்து உங்களுக்கு ஒரு IFBB ப்ரோ பாடி பில்டர் என்ன டயட் சாப்பிட்றாங்கன்னு தெரியாது. ஸோ எக்ஸ்க்ளூசிவ்லி ஆன் சென்னை ஃபிட் சிட்டி. ஸோ நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு IFBB ப்ரோ டயட் வந்து எக்ஸ்க்ளூசிவாக காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த டயட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லீன் பல்கிங் தானே? லீன் பல்கிங்காண்டி தான் எடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம சாஃப்ட்வேரில் தான் ஆரம்பித்தோம். ஓகே. வந்து பல்க் பண்ணிட்டு நம்ம வந்து மறுபடியும் ஷெல் பண்ணுறது டைம் இருக்காதனால சைமல்டேனியஸாக ரெண்டுமே. ஆமாம், அதனால் வந்து லீன் பல்கிங் போயிட்டு ப்ரெப்பில் நல்லா டெஸ்ட் கொடுப்போம். ஓகே. ஸோ நீங்களும் வந்து லீன் பல்கிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கும் நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போலாம் லீன் பல்கிங் பண்ணலான்ட்டு மே நைட்டில் இருக்கும்போது உங்களுக்கு சீட் பண்ணோம் என்னடா அதுமாதிரி தோணாதா? டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றோமே இதுமாரி சீட்லாம் பண்ணியிருக்கீங்களா? இல்லை, அந்த மாதிரி ஒரு சில டைம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கோலை நோக்கி போகும்போது நம்ம வந்து சீட் பண்ணி அந்த டைமில் என்ன இருக்குது அதனால் வந்து அதை முடிச்சுட்டு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காண்டி அதை கோலை நோக்கி போகும்போது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒரு நாள் கூட சீட் பண்ண மாட்டேன். ஒரு சில டைம் அப்படி ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன், சரி இதுக்கப்புறம் பண்ணவே கூடாது, நம்மளே கட்டுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் டயட்டை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லி வெளிலவே சாப்பிட்டுருந்தேன். ஒரு நாள் கூட இந்த வெளில சாப்பிடாம ஷவர்மா சாப்பிடாம இல்லை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடாம நான் இருக்க முடியல. ஒரு மாதிரி அடிக்ஷன் ஆகிடுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாகவே இந்தமாரி சாப்பிட்றீங்களே. ஸோ எப்படி அந்த கண்ட்ரோல்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரி எல்லாம் அந்த டெடிகேஷன் தான். ஸோ இது வந்து மீல் நம்பர் 2. இது எப்போ ஆகிடுச்சு? இது செகண்ட் மீல் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு இருக்கும். 11 o'clock. ஆமாம், இது முடிச்சுட்டு ஒரு 1 hour கழிச்சு ஜிம்முக்கு போகணும். ஸோ ஒரு ப்ரீ ஒர்க் அவுட் மீல்னு நம்ம சொல்லிக்கலாம். கண்டிப்பாக ஒர்க் அவுட் மீல் இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ப்ளஸ் ரைஸு ப்ளஸ் சிக்கன், ப்ரோட்டீனு, கார்போ, ஃபைட், இது 3மே வந்துடும். 3மே. ஆமாம். ஸோ கைஸ் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஜிம் போகிறோம். ஸோ அங்கே போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த மீல் என்னென்னு பார்க்கலாம். ஸோ லெட்ஸ் கோ டு ஜிம். Hey, you know my favorite white boy, right? I owe you for this one. Track this slow on you, son, if you want, then your ass will get rolled on. Feels like my clothes
been hot for so long. Thinking I'm a fucking fall. You're so wrong. I've been listening in my head like a baby bone dead. Destination heaven. Sitting political passages from 9/11. The Lord's blessings make me lyrically inclined. Shit, I ain't even got to try to shine. God's the same script that tell offended my pain. I got scriptures in my brain, I can spit at your dame. Straight out the book. Look, niggas is shook. 50 fit no man warrior. Swing swords like Conan. Literally, hit a head right lines, knowing the source of poet. When I die, don't read this and say it's in this poet. I grew up without my pops, shit that make me bitter. I go places I come down to that make me a quitter. In this right man's world, I'm singing up to a squirrel. Looking for a suck with a nice one to get a nut. If I can shut that, my phone will stop ringing again. These industry niggas ain't friends, they know how to pretend. பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ஒரு ஒர்க் அவுட் கிளாஸ் முடிஞ்சுது. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா பைசப்ஸ் பீக் வருகிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அந்த பைசப்ஸ் பீக் மாதிரி தெரியும், பிடிச்சி காட்டினேன் போ சார். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பைசப்ஸ் பீக் வேணும்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுவேன். ஸோ ஹவு டு கெட் பைசப்ஸ் பீக் லைக் ஹிம். ஸோ கைஸ் ஒர்க் அவுட்லாம் முடிச்சாச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அண்ணனோட 3rd மீலு. ஸோ என்னென்ன மீலில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் இப்போ தான் முடிச்சிருக்கோம், ஒரே சொட்டிங்காக இருக்குது. இது வந்து 3rd மீல், மணி 2 ஆயிடுச்சு. ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் நான் முடிச்சோன்னே சீக்கிரமாக போய்ட்டுனா வீட்டில் தான் சாப்பிடுவேன். ஆனால் வந்து ஒர்க் அவுட் இங்கே முடிக்க கொஞ்சம் டிலே ஆனாச்சுன்னா நான் ஜிம். ஸோ டெய்லி அப்போ மீல் எடுத்து வந்துடுவீங்க. ஸோ பசிச்சுன்னா இங்கே சாப்பிடுவேன் அப்படின்னா வீட்டில் போய்ட்டு சாப்பிடுவேன். ஸோ இந்த மீல் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா சேம் அது தான், வந்து சிக்கனு, ரைஸு, வெஜிடபிள். அதாவது வந்து சாதம், கோழி, காய்கறி. ஸோ எத்தனை கிராம் சிக்கன், எத்தனை கிராம் வெஜிடபிள், எத்தனை கிராம் ரைஸு? சாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 150 கிராம் தான். அதே வந்து சிக்கன், அதாவது கோழி வந்து பார்த்தீங்கன்னா அது 150, வெஜிடபிளும் காய்கறியும் ஒரு 150. ஸோ எல்லாமே 150. ஆமாம். எனக்கு சாப்பிட வருத்தமாக இருக்குது. காரணம் என்னன்னா உங்களை பார்க்க வச்சு சாப்பிடுது. ஏன்னா பொதுவாக வந்து பிரியாணியாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்படல. ஐயோ நம்ம மட்டும் பிரியாணி சாப்பிடும், டயட் ஃபுட்டு தானே. டயட் ஃபுட்டு வருத்தப்படுறது தான் இருக்குது. இல்லை, நான் வந்து பொதுவாக வந்து பார்க்க வச்சு சாப்பிடுறது பார்க்க. யாராக இருந்தாலும் டயட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் சாப்பிட்றாங்க சரி, பரவாயில்ல. இதை நீங்கள் சாப்பிடுங்க. இது ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றது. ஏன்னா மத்தியானம் ஒரு மீல் சாப்பிட்டது கூட எப்படி தான் 15 வருஷமாக இந்த மீலை சாப்பிட்றாருன்னு தெரியல. நான் 15 வருஷமாக ஒரே மாதிரி டெய்லி இப்போ தான் அது. இல்லை, ஒரு இலக்கை நோக்கி போகும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் நோக்கின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இதுக்கப்புறம் ஒரு வெற்றி ஒன்று இருக்கும்போது அதை நம்ம சகிச்சு தான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன்னு சொல்ல, விருப்பப்பட்டு சாப்பிட்றேன். விருப்பப்பட்டு சாப்பிட்றதுனால பார்க்கறது கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஆனால் விருப்பப்பட்டு சாப்பிடுவோம். இதனால் ஒரு நல்ல ஒரு பலன் இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த மீல் நீங்கள் மூணு சாப்பிட்ருவாரு. ஸோ இதுக்கப்புறம் டேரெக்டாக வீட்டுக்கு போகிறோம். ஸோ வீட்டுக்கு போய் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மீல் இருக்குது. ஸோ அதுவும் என்னென்ன மீல்னு பார்க்கலாம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து 4th மீல் எடுத்துகிட்டு இருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்தோம். சரி இவர் வந்து உன்னை பார்க்க வச்சு சாப்பிட மாட்டேன் சாப்பிட்ரு அப்படிங்கிறது. சரி அண்ணா இவ்வளோ பாசமாக கொடுக்குறாரு, இன்னைக்கு ஒரு பிடிச்சிட்டேன். ஸோ இப்போ அண்ணா 4th மீல் எடுக்கிறாரு, என்னென்னு பார்ப்போம். ஸோ 4th மீல் என்ன எடுக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா ஜிம் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அங்கேயே ஒரு மீல் முடிச்சாச்சு, 3வது மீல் முடிச்சிச்சு. இப்போ வந்து இது வந்து 4th மீல். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகி போச்சு. இந்த 4th மீலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 150 கிராம் ரைஸு, 170 கிராம் ஃபிஷ். 170 கிராம் ஃபிஷ் மீன். என்ன ஃபிஷ் எடுப்பீங்க? இது வந்து டியூனா, அதாவது சூரை. இது நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், பிளட்டுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். இது வந்து இந்த மீலில் எடுக்கிறது. ஓகே. ப்ளஸ் இது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அல்மோடு பாதாம். எத்தனை பாதாம்? ஒரு 20 கிராம் எடுக்கும். 20 பாதாம். ஓகேண்ணா. ஸோ டியூனா 170 கிராம், ரைஸ் எத்தனை கிராம்? 150 கிராம். 150 கிராம் ரைஸு. ஸோ இதாக பார்த்தீங்கன்னா 4th மீல். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இந்த மீல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பர்சனல் ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய கார்டியோ போவேன். கார்டியோ ஒரு 1 hour வந்து முடிச்சுட்டு ஆப்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இன்னும் லாஸ்ட் மீல் எடுக்கும். ஸோ கைஸ் ஃபைனல் மீல் ஆஃப் த டே. ஸோ அண்ணன் வந்து ஃபைனல் மீல் என்ன எடுக்கிறான்னு பார்க்க போகிறோம். ஸோ சொல்லுங்கண்ணா, ஃபைனல் மீல் என்ன எடுத்துகிட்ருக்கீங்க? இந்த மீலில் வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் ரைஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து 150 கிராம் சிக்கனு, 100 கிராம் வெஜிடபிள், 2 முழு எக் எல்லோட சேர்த்து. ஸோ எக்கு பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. நான் மார்னிங்லேருந்து பார்த்தேன், எந்த ஒரு மீல்ல எக் இல்லை. ஸோ கடைசி மீலில் தான் எக்கு போட்டிருக்கீங்க. ஸோ இது என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு என் பாடிக்கு உண்டான ப்ரோட்டீன் வந்து சிக்கனு ஃபிஷ்ஷுலேயும் இந்த கிடச்சிருக்கு. ஓகே. இது வந்து எனக்கு முட்டை அளவுக்கு தேவையில்லை. 2 கோச் வந்து பார்த்தீங்கன்னா 2 முழு முட்டை மட்டும் தான் எனக்கு அவர் சஜஷன் கொடுத்துருக்காரு.
அண்ட் தென் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாடி பில்டர்ஸ்னாலே எல்லோ எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் ஒயிட் மட்டும் தான் எடுப்பாங்க. கட்டிங் டைம் ஐயோ பாடி பில்டிங்னாலே ஒயிட் மட்டும் தான் சாப்பிடணும், எல்லோலாம் நிறைய பேர் வேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோ சேர்த்து எடுக்கிறீங்க. நான் பல்கிங் டைமும் பார்த்தீங்கன்னாக்கா சரி, கட்டிங் சைடில் வந்து எல்லோ கண்டிப்பாக நான் எடுப்பேன். இப்போ இந்த இந்த எக்கோடைய எல்லோ வந்து எப்படின்னா ஹெல்த்தி ஃபேட்டு தான். எல்லோ வந்து ஹெல்த்தி ஃபேட், அதனால் வந்து அது கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து நான் கட்டிங் சைக்கிள் கூட நான் கண்டிப்பாக எடுப்பேன். ஸோ பீக் வீக்லேயும் நீங்கள் எல்லாம் எடுப்பீங்க. கண்டிப்பாக நான் எடுப்பேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்குறேன் சொல்கிறது. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து முனுசாமி அண்ணாவோட பீக் வீக் டயட்டோட ஃபுல் டே வீடியோ வேணும்னா இந்த வீடியோ வந்து 2000 லைக்ஸ் போச்சுன்னா நான் கண்டிப்பாக அது மேலே வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ மேக் ஷுர் தட் யூ ஆர் லைக்கிங் திஸ் வீடியோ. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம பைசெப்ஸ் ஒர்க் அவுட் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஒரு பைசெப் பீக் வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். ஸோ அண்டில் தென் பை பை, டேக் கேர், லவ் யூ ஆல், தேங்க்யூ கைஸ்.